வீடியோலயே நான் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன் நான் எங்க போறேன். பட் சொல்லாம போனதுக்கு சாரி. நிறைய பேர் போன வீடியோலயே கண்டுபிடிச்சிருந்தீங்க. எஸ் கரெக்ட் தான், நான் தடாக்கு தான் போயிட்டு இருக்கேன். ஆனா தடாலேயே நிறைய வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. நான் எந்த வாட்டர் ஃபால்ஸ் போனேன்னு உங்களுக்கு தெரியாது. தடா போற வழியிலேயே ஒரு குட்டி கூரை கடையில போய் சாப்பிட ஆரம்பிச்சோம். காலையில டிஃபன் அல்டிமேட். எங்களுக்கு போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு சாப்பிட வச்சுக்கிட்டே இருந்தாங்க. டேஸ்டும் அல்டிமேட். சாப்பிட்டுட்டு அங்க இருந்து நாங்க திரும்பி ஃபால்ஸ் நோக்கி டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃபால்ஸ் போய் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஹாப்பியான நியூஸ் சொல்றேன். வேற ஒண்ணு இல்ல, நம்மளுக்கு 3 சப்ஸ்கிரைபர்ஸும் 4 ஃபாலோவர்ஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ரோ இதெல்லாம் ஒரு ஹாப்பினஸ் கேட்டா எஸ் ஆமாங்க. ஒரு கிரியேட்டருக்கும் ஒரு ஃபாலோவர்ஸும் ஒரு ஹாப்பினஸ் தான். ஸோ அது ஒரு வேற ஃபீல். நீங்க ஒரு கிரியேட்டர் இருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்படியே மறக்காம நம்ம சேனலை ஃபாலோவும் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஃபைனலா நான் எப்படி தடால என்ஜாய் பண்ணேன்னு நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.